பூல் இல்லடா அது. சேஃப் தான் காத்துல ஒரு சைடு டிக்கெட்டு ஆடுது. காலையில் போட்ட சன்ஸ்கிரீன் ஃபேஸில் பார்த்தியா? அஞ்சோ நீங்கள் பேசலாம். செமையாக சளி பிடிச்சிட்டு தூங்குறான். ஹாய், நாங்கள் எல்லாம் இன்னைக்கு ஃபால்ஸ் போகிறோம். அந்த ஃபால்ஸ் பேர் கூட தெரில, அது எங்கே இருக்குன்னு தெரில. சும்மா அப்படியே மேப்பில் பார்த்துட்டு நாங்கள் சும்மா ட்ரை பண்ணுறோம். இருக்கிற வேலையில் எல்லாத்தையும் ஓர கட்டி வச்சுட்டு லைன் ரோடு இங்கே தானே ரேட்டு அதிகமாக இருக்கும். பரிசு தெரியாம சீக்கிரமா வரலாம். எதுக்கு சொன்னது? ஆனால் அப்புறம் வரல. நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு ஒரு 100 மீட்டர்ஸில் நாங்கள் ரீச் ஆகிடுவோம். ரீச் ஆகிட்டு இனிமேல் 30 மினிட்ஸ் வந்துடலாமா? காட்டுறோம். செமையாக இருக்கு இடம் எல்லாம். வந்துடலாமா 30 மினிட்ஸ்? சென்னையில் இப்படி ஒரு இடமா? நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நல்லா இருக்கும். சென்னையெல்லாம் இருக்கு. கூடாஞ்சேரியில கொஞ்சம் தூரத்தில் தான் இருந்தேன் இந்த பிளேஸ். ஒரு கேங்காக போகலாம் பையா. இன்னும் ஒரு வேனை பிடிச்சி போன கரெக்டாக இருக்கும்ல. என்னண்ணா நீங்கள் இருக்க மாட்டீங்க எங்கண்ணா? இங்கே வரலான்டா. வரலாமே. எங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு வந்துருந்தா செம்மையா என்ஜாய் பண்ணிருப்பாங்க. நெக்ஸ்ட் டைம் நாங்க வேன் வச்சு கூப்பிட்டுட்டு வரோம். அவங்கள வேன் வச்சு தான் கூப்பிட்டு வரணும். அப்படி எங்க காலையில எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வரதுக்காக. அது வாய்ப்பு இல்லை. நல்லா இருக்கு. அந்த தண்ணி தான் இங்க வருது போல. வாவ், நஞ்சா ஏங்க அப்படியே போகுது. வாவ் வாவ் வாவ். So excited. So elegant, just looking Like a wow. Mountain road, water road. அப்புறம் அது எப்படி போணும்? பின்னாடி அப்படியே போகணும். Then you will arrive at your destination. அஞ்சோ, அஞ்சோ, ஹாய். வீடியோக்கெல்லாம் ஹாய் சொல்லுங்க. அஜீஸ் இங்க வா, நடிக்கட்டுமா? ஸ்விம்மிங் பூல் இல்லடா அது. மாறி காமிக்கலாம். அஞ்சே கடா